அரஹர மகாதேவுக்கு. இப்போல்லாம் லேப்டாப்பை திறந்தாலே எல்லாருக்கும் ஃபேஸ்புக் மேலேயே ஒரு மோகம். அதுலேயும் பார்த்தேன்னா ஏசிஎஸ்சின்னு ஒரு குரூப், அதில் 2000 பக்தா இருக்கலாம். எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுண்டே, வெங்கர் மாமா இன், வெங்கர் மாமா அவுட், அவளை வாங்கு இவாளை வாங்கு, ஆகஸ்டில் வாங்காட்டா ஜனவரிலையாவது வாங்கு, இவாளை விளையாடு அவளை விளையாடு, இப்படி எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரு. இவாளுக்கெல்லாம் நான் என்ன சொல்கிறேன்னா, அவள் வேலையை போய் பாருங்கோ, இந்த மாதிரி சண்டை போடாதீள். ஹர ஹர மகாதேவுக்கு.